வணக்கம், நான் தான் வைத்தியர் ஷாம்லா பகவதி ஹெர்பஸ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்குள்ள குறிப்பு வந்து ஒரு அழகு சம்மந்தப்பட்ட ஒரு குறிப்பு தான். இது வந்து ரெட் அலோவேரா. பார்க்க வந்து நார்மல் அலோவேரா மாதிரி தான் இருக்கும். பட் ஆக்சுவலி இதோட டிசைன்ஸ் அது மேலே உள்ள ஸ்கின் பார்த்திங்கன்னா அதோடய ஸ்ட்ரக்சர்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதை வெட்டின கையோட மற்ற அலோவேராவில் எப்படி அந்த எல்லோ ஜெல் இருக்குமோ அதே மாதிரி தான் வெட்டின கையோட அப்படி தான் இருக்கும். அதுக்கு பேருக்கு பார்த்திங்கன்னு சொன்னாக்கா அதோட ஜெல் வந்து ரெட் கலராக மாறிடும். ஓகேங்களா? ஸோ திக்கான ஒரு ரெட் கலராக மாறிடும். இது இந்த அலோவேரா வந்து ரொம்ப முத்தில். ஸோ இது வந்து ஸ்டீல் மீடியம் சைஸில் தான் இருக்குது. ஸோ இது வந்து எல்லோ கலராக இருக்கும். கொஞ்ச நேரம் சொன்னோடனே இப்போ நான் காட்டுற மாதிரி அது ஒரு மாதிரி ரெட் கலராக போயிடும். அதோட ஜெல் வந்து இன்னும் ரெடிஷாக கூட இருக்கும். இன்னும் நேரமாக இருக்கும்போது இன்னும் ரெடிஷாக நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த அலோவேரா வந்து நான் பொதுவாக ஸ்கின் ஆயில் செய்கிறதுக்கு பயன்படுத்துவேன். இப்போ உங்கள் வீட்டில் நார்மல் அலோவேரா இருந்தாக்கா நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை நல்லா வெட்டி சுத்தம் பண்ணி அது ஜெல்லாம் வழியாக்கின பிறகு நல்லா தொடச்சிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு பேனில் போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு அது அடுப்பை கொதிக்க விடணும். அந்த அலோவேரா ஜெல் அதோட உள்ளெல்லாம் உள்ளே போட்டிங்களே அதோட ஸ்கின் உள்ளே அதை ஃப்ளாஷை அது உள்ளே போட்ட கையோட நல்லா கொதிக்க விடுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட ரேட்டோட அந்த இன்னும் தெரியுது உங்களுக்கு. ஓகே, நல்லா கொதிக்க விட்டு இந்த மாதிரி ஆயிடணும். அதை நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு ஜாலியோ ஒரு எம்டி சீரம் பாட்டிலில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் டெய்லியும் உங்கள் ஸ்கின்னுக்கு பயன்படுத்தலாம். அப்புறம் உங்களோட ஸ்காப் கேக்கு பயன்படுத்தலாம். ஓகே, உங்களோட ஹேர் ரொம்ப உதிருது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் அதை ஹேர் ஆயிலாக கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ ஹேர் க்ரோத் நல்லா ப்ரொமோட் பண்ணும். ஸ்கின் ரொம்ப அழகாகவும் இருக்கும். சரிங்களா? இது ஒரு ஷேரிங்கு. அடுத்த பதிவில் இன்னொன்று டிப்ஸ் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அது அடுத்த பதிவில்.